வெல்கம் டு செல்வ பிரியாஸ் கிச்சன். நான் புதுசாக ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன். அந்த ஃப்ரிட்ஜ்குள்ளே என்னெல்லாம் வைக்கணும் வைக்கக்கூடாது, எப்படி ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ் பண்ணணுன்றதை பற்றி பார்க்கலாம். நான் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன். இது வந்து ஃப்ரீசர். இதுக்குள்ளே வந்து ஐஸ்கிரீம்ஸ், சாக்லேட்ஸ் இதெல்லாம் வச்சுக்கலாம் நம்ம. இது வந்து ஐஸ் க்யூப்ஸ்க்காக நம்ம இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஐஸ் கட்டி ஆனதுக்கப்புறம் இப்படி திருப்பணும்னா ஐஸ் கட்டி அதுவே கீழே விழுந்துடும். இந்த பாக்ஸை எடுத்துட்டு ஃப்ரீசருக்கும் கீழே ஃப்ரிட்ஜுக்கும் கூலிங் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக இங்கே நமக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்டிமல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக இருக்கும் அங்கே வச்சுட்டோம்னா. அதுக்கப்புறம் ஃப்ரீசருக்கு வந்து இங்கே மினிமம் மேக்ஸிமம் கொடுத்துருப்பாங்க. கீழே ரெஃப்ரிஜரேட்டருக்கு வந்து மேக்ஸிமம் மினிமம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது ஃப்ரீஸ் அதிகமாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரீசரில் வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வைக்கலாம். பாருங்கள், நான் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலா, சாம்பார் பொடி, அப்புறம் மில்க் பவுடர், பேக்கிங் பவுடர், சாட் மசாலா எல்லாமே வச்சுருக்கேன். நான் ஒரு ட்ரேயில் அழகாக வச்சு இப்படி வச்சுருக்கேன். நான் இதை ஃப்ரீசரில் வைக்கணுன்றதுக்காகவே இந்த ட்ரே வாங்கியிருக்கேன். சாக்லேட் பாரை நான் இங்கே வச்சுக்கிறேன். இங்கே ஐஸ்கிரீம், சாக்லேட் பாஸ் எல்லாமே வச்சுக்கலாம் நம்ம. அதே மாதிரி சைடில் நமக்கு 2 இது கொடுத்துருக்காங்க. நான் வந்து இங்கே நெயில் பாலிஷ் அதெல்லாம் வச்சுருக்கேன். பியூட்டி ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்காக நான் இந்த ட்ரேவை எடுத்திருக்கேன். மேலே வந்து நான் சீரகத்தூள், சோம்புத்தூள், அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் இதெல்லாமே நான் எல்லா பொடியும் நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ண லேட் ஆகுன்றதுனால நான் வறுத்து பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் நான் எப்போவுமே. இப்போ நம்ம கீழே ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷும்னு ஒன்று போட்டிருக்கோம். இதில் வந்து நம்ம பால், தயிர், வெண்ணெய் எல்லாம் வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ பட்டர் எடுத்திருக்கேன், டால்டா வச்சுருக்கேன் நான். இது கீழே இட்லி மாவு, தோசை மாவு, அப்புறம் நமக்கு வீட்டில் எது மீதி இருக்கோ அதெல்லாம் வச்சுக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி அதெல்லாம் வச்சுக்க யூஸ் பண்ணிக்கிறேன் நான். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. பாக்ஸில் கொத்தமல்லி இந்த மாதிரி வேர்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா பாக்ஸை டைட்டாக போட்டு மூடி வச்சுருங்க. நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கருவேப்பிலையும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வைங்க, கெட்டு போகாமல் இருக்கும். 1 வீக்னாலும் கருவேப்பிலை நல்லாயிருக்கும் நமக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா டீஆர்டரைசிங் ஃபில்டர்னு ஒன்று இருக்கும். இது வந்து எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, ஃப்ரிட்ஜில் நமக்கு வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் எல்லா ஸ்மெல்லும் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்மெல்லெல்லாம் வெளியில் கொண்டு போகிறதுக்காக இந்த ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜ் எப்பவுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த பேட் ஸ்மெல்லும் வராமல் நல்லா நீட்டாக பார்த்துக்கும் ஃப்ரிட்ஜை. நான் தக்காளியை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். நம்ம வெஜிடபிள்ஸை அப்படியே ஃப்ரீயாக ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சிடலாம். அப்படி இல்லைனா கவரில் போட்டு பேக் பண்ணி வைக்கலாம். கொஞ்சம் பேக் பண்ணி கொஞ்சம் பேக் பண்ணாமல் வச்சிங்கன்னா அது கெட்டு போயிடும். நான் இந்த ட்ரேவை ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் ஆரஞ்சு பழம், மாம்பழம், மாதுளம், லெமன் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்காக நான் இந்த ட்ரேவை யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த கவர் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காகவே யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், பேக்கெட்டை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃப்ரீசர் ஃபுட் அண்ட் ஸ்டோரேஜ் பேக்ஸு. இது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக தான் இது விற்கிறாங்களே. இந்த கவர் வந்து நிறைய சைஸில் கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ சைஸில் வேணுமோ அப்படி வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த கவரில் நம்ம போட்டு வச்சோம்னா எதுவுமே கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கவர் வந்து சரியாக மூட மாட்டோம். அதனாலே உள்ளே வைக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் நமக்கு சீக்கிரமாக கெட்டு போயிடும். இந்த மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா நல்லா கரெக்டாக க்ளோஸ் ஆகும். உள்ளே இருக்கிற ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. ஏன்னா நம்ம ஃபுல்லாக பேக் பண்ணுறோம் இல்லையா, அதனால் காற்று போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எப்போவுமே. இந்த ட்ரேயில் வெஜிடபிள்ஸும் வச்சுக்கலாம், ஃப்ரூட்ஸும் வச்சுக்கலாம். வெஜிடபிள்ஸ் நிறையா இருக்கிறதுனால நான் மேலே ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். நான் எல்லா வெஜிடபிள்ஸுமே இந்த மாதிரி பேக்கில் தான் போட்டு வச்சுருக்கேன். நான் எல்லா வெஜிடபிள்ஸுமே 3 days 4 days ஒன்ஸ் வாங்கி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிட்டேன். நான் பச்சை பட்டாணி, கருப்பு உளுந்து, கொண்டக்கடலை எல்லாத்தையுமே நான் இந்த ஒரு பெரிய பேக்கில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா பூச்சி வந்து எல்லாம் எதுவுமே வைக்காமல் நல்லாயிருக்கும் ரொம்ப நாளைக்கு. இந்த டோர் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு 3 ட்ரே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பெரிய பாட்டில்ஸ்லாம் வச்சுக்கலாம், கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். இதில் நான் வந்து இதில் ஏலக்காய், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, பாதாம், சோம்பு
நான் இந்த பாக்ஸில் சப்ஜா சீட்ஸ் வச்சுருக்கேன். இதையும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். கீழே வந்து முட்டை வைக்கிறதுக்காக 2 ட்ரே கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே ஒரு சின்னதாக ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. இதில் நான் சாஸ்லாம் வச்சுக்கிறேன். டொமேட்டோ சாஸ், ரெட் சில்லி சாஸ், க்ரீன் சில்லி சாஸ், எல்லா சாஸுமே நான் இது கீழே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். ஃப்ரீசரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரீசரில் வந்து பாலித்தீன் கவர்லாம் வைக்கக்கூடாது. எப்போவுமே ஃப்ரீசரில் மசாலா ஐட்டம்ஸ்லாம் வைக்கணும்னா ஒரு பிளாஸ்டிக் ட்ரேயில் வைங்க. இங்கே வந்து எல்லாமே கவரில் இல்லைன்னா பிளாஸ்டிக் ட்ரேயில் போட்டு வைங்க. அப்படி திறந்து வைக்காதீங்க. கெட்டு போகிற மாதிரி இருக்கிற பொருள் எதுவும் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. இந்த மாதிரி ஜிப் பேக்கில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். கெட்டு போகாமல் ஏர் உள்ளே போகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் புது ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கிறதுனால கொஞ்சம் ஐட்டம்ஸ் தான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் பொருளாக இருக்கட்டும் இல்லை அதிக பொருளாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜை நல்லா நீட்டாக வச்சுக்கோங்க. நான் என்னோடய ஃப்ரிட்ஜை இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வச்சுக்குவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் செல்வ பிரியாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.